जय राधा माधव माधव जय जय कुंज कुंज बिहारी बिहारी जय गोपी जन वल्लभ जय गिरिवारी जय जय गोपी गोपी जन जन वल्लभ वल्लभ जय गिरिवरधारी जय राधा माधव जय कुंज बिहारी जय राधा माधव कुंज कुंज बिहारी बिहारी यशोदनन्दन व्रज जन रंजन यशोदनंदन प्रज जन रंजन जनरञ्जन यशोदनन्दन व्रज जन रंजन यशोदनंदन यशोदनन्दन प्रज जन रंजन प्रजनरञ्जन यमुनाधीर वनचारी यमुन यमुनातीरे तीर वनचारी जय कुंज बिहारी जय कुंज राधा माधव போதும் மாதாஜி நம்ம அப்புறம் கிளாஸுக்குள்ள போலாம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. हरे ஸோ कृष्ण जी। நம்ம இன்னைக்கு நேத்தோட கிளாஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தோட கண்டினியூஷன் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम् नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। शृण्वतां स्वाकतः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम् जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த ஸ்லோகத்துக்குள்ள போலாம். நான் குரூப்ல வந்து தமிழ் வெர்ஷன் வந்து உங்களுக்கு அனுப்புறேன். அதை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு புக்கை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்க்கலாம். வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம். திருப்பி சொல்லுங்க. வாச்சு வேகம் மனசா கிருதோ வேகம். ஜிஹ்வா வேகம் உதரோ பஸ்த வேகம். யுக்தோ வேகம் உத்ரோ பஸ்தா வேகம். ஏதான் வேகான் யோ விஷேத தீரக. ஏதான் வேகம் யோ விசவேத த்ரீஹரக. சர்வம் அபிமாம் பிரீத்திவிம் ச சிஷ்யாத். சர்வம் அபிமாம் பிருத்திவிம் சிஷ்யாத். சோ நம்ம பார்த்தோம், நேற்று என்ன பார்த்தோம், 6 விதமான உந்துதல்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? அதாவது பேச்சு, மனசு, கோபம், அப்புறம் வந்து உணவு சாப்பிட்றது, வயிறு, அப்புறம் வந்து பால் உறுப்பு. இந்த உந்துதலை வந்து ஒருத்தன் வந்து பொறுத்துக்கிறானோ அவனுக்கு தான் என்ன தகுதி இருக்கு, இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் சிஷ்யனை வந்து பண்ணிக்கிறதுக்கு தகுதி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த உந்துதல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அதை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அறிவுள்ள மனிதன், பக்குவமான மனிதன் தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்றான் அப்படின்னு சொல்றான். இதுக்கு வந்து பரிஷத் மகாராஜா கேள்விகள் வந்து சுகதேவ் கோசாமி கிட்ட கேட்கிறார் இல்லையா? ஏன் வந்து இந்த பிராச்சித்தம், எது வந்து உண்மையான பிராச்சித்தம், எப்படி வந்து தவளை வந்து தவளை தன் வாயால கெடுன்ற மாதிரி இந்த மழை காலத்துல வந்து தவளை என்ன பண்ணிட்டு இருக்கோம், கத்திட்டே இருக்கும். அது வந்து என்ன ஆகும், கடைசியில பாம்புக்கு வந்து இரையாயிடுது. அது மாதிரி இந்த மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி பேசி தன்னோட ஆயுட்காலத்தை முடிச்சுக்கிறாங்க. அது இல்லாம இந்த வாழ்க்கையின் குறிக்கோளான கிருஷ்ண லோகத்தை அடையணும், கிருஷ்ண பிரேமை அடையணுன்றது தெரியாம உயிரை விட்டுடுறாங்க இல்லையா? எத்தனையோ ஜென்மங்களா பிறந்து 84 லட்சம் ஜீவராசிகளா பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அட்லீஸ்ட் இந்த ஒரு ஜென்மத்தை நம்ம கிருஷ்ணத்துக்கோசம் கொடுக்கணுன்ற பக்குவத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா சொல்லியிருக்கார். ஓகேவா? சோ இதை வந்து ஒரு உதாரணத்தை சொன்னார், திருடன் பத்தி சொன்னார் இல்லையா? பார்த்து திருந்தவன், அனுபவிச்சு திருந்துறவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 கேட்டகரியில நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோன்றதை நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகே, ஸோ நம்ம இதெல்லாம் நேற்று பார்த்தோம் இல்லையா? அதுக்கடுத்து உண்மையான பிராச்சித்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பக்தி இல்லையா? கிருஷ்ண பக்தின்றதை நம்ம பார்த்தோம். எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண உணர்வு இருக்கு. ஆனா அந்த கிருஷ்ண உணர்வை வந்து நம்ம விழிப்புணர்வு எடுத்துட்டு வரணும். தூங்கிட்டு இருக்க நிலையில இருக்கு, அதை வந்து விழிப்புணர்வு எடுத்துட்டு நம்ம வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நாம ஜபம் பண்ணணும். ஓகேங்களா? சோ நாமத்தின் பலனால நம்ம பாவங்கள் செய்யக்கூடாதுன்றதை இந்த பார்த்தோம். நாம்னோ பலாத் யஷ்யஹி பாப புத்திஹி. ஓகேவா? சோ இந்த புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணனவங்களை வந்து என்ன சொல்றோம், கோஸ்வாமின்னு அப்படின்னு சொல்றோம். புலன்களுக்கு சேவை செய்யறவங்க கோதாசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? சோ இந்த கிருஷ்ண உண்மையான பிராச்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு இல்லையா? சோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், சில விதமான தப்பங்கள் பண்ணணும். ஓகேவா? தபஸ்ய. ஜெயஸ்ரீ மாதாஜி, இந்த நம்ம குரூப்ல உங்களுக்கு தமிழ்ல ஷேர் பண்ணியிருக்கேன், அதை ஓபன் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் தமிழ்ல வேணுமோ நம்ம குரூப்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த தபசியங்கள் பண்ணணும். நம்ம வந்து இந்த புலன்களைய மனசை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் கிருஷ்ணன் நமக்கு வர்ணாசிரம தங்க சங்கத்தை எல்லாம் வர்ணாசிரம ஆசிரமத்தை கொடுத்துருக்காரு. அப்புறம் நம்ம ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காரு, 4 விதமான ஒழுக்க நெறிமுறைகளை வந்து பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூப கோசாமி, இந்த புக்கோட ஆத்தரான இந்த ரூப கோசாமி அதுதான் நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறார். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து எதை கண்ட்ரோல் பண்ணணும்னா பேசுறத வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா எல்லாருக்கும் பேசும் திறமை இருக்கு இல்லையா? அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ சில நேரத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நம்ம வந்து சண்டைக்கு உள்ளாகும். அதுக்கு வந்து மௌனம் வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மௌனம் வந்து பாத்தீங்கன்னா சிறந்தது. அதை விட இன்னும் சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா, பேசுறியா கிருஷ்ண கதையை பேசுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் பேசணும்னு பாத்தீங்கன்னா அது வந்து நமக்கு வந்து இந்த வாழ்க்கைக்கு இல்லாம அடுத்த வாழ்க்கைக்கும் நமக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மள வந்து நித்திய லோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். நாம ரூப குண லீலைகள் கிருஷ்ணனுடைய விஷயங்களை நம்ம பேசினா நமக்கு வந்து
நம்ம மனசுல இருக்கக்கூடிய மாசுகள் எல்லாம் போய் கிருஷ்ண பக்தியை பண்றதுக்கு வந்து நமக்கு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அதே வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன பார்த்தோம், நம்ம கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சூரிய சம கிருஷ் எப்படி வந்து சூரியன் வந்தா நமக்கு வந்து இப்ப வந்து பகல்ல பாத்தீங்க, பகல்ல சூரியன் இருக்கு, வெளிச்சமா இருக்கு. அதிகாலையில 3 மணிக்கு 4 மணிக்கு எப்படி இருட்டா இருக்கு இல்லையா? அது மாதிரி சூரியன் வந்து அந்த இருட்டெல்லாம் போயிடுது. நம்ம இருதயத்துல கிருஷ்ணர் வந்துட்டா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அஜ்ஞானங்கள் அவிதை எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கோபம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எப்படி சொன்னாரு சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது புரியுது இல்லைங்களா? புரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, புரியுதுங்க மாதாஜி. எல்லாருக்கும் புரியுதுங்களா மாதாஜி, பிரபுஜி? புரியுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ புரியுது மாதா. ஓகே. குரூப்ல இல்ல மாதா, அது எந்த இருக்கு, குரூப்னே தெரியல. நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க இப்ப காலையில. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எப்படி இருக்கணும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நம்ம சுபாவம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன நம்ம நேற்று பார்த்தது நான் ஃபாஸ்ட்டாக ரீகேப் பண்ணுறேன். அதனால தான் எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, ஃபாஸ்ட்டாக பேசுறதுனால புரியுதான்னு சொல்லிட்டு. புல்லை விட பணிவாகவும் மரப்பட்டையை விட சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். அப்புறம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், நம்ம யார்கிட்டயும் மரியாதை எதிர்பார்க்க கூடாது. சதா கீர்த்தனையே சதா ஹரி கிருஷ்ணருடைய நாமத்தை எப்பயுமே சொல்லிட்டே இருக்கணும்ன்றத நம்ம பார்த்தோம். நம்மளுடைய கோவத்தை வந்து பக்தியில கூட ஈடுபடுத்திக்கலாம். அதுக்கு வந்து உதாரணம் ஹனுமனை பார்த்தோம், அர்ஜுனனை பார்த்தோம் இல்லையா? ஆஹ் அப்புறம் வந்து நம்ம வந்து எதை சாப்பிடணும், பிரசாதத்தை மாத்திரம் தான் சாப்பிடணும்னு அப்படின்னு சொன்னா இல்லையா? அதுக்கு அடுத்தது இந்த புலன் உறுப்பு மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா தெரியல கிருஷ்ண உணர்வோட இருக்கக்கூடிய குழந்தையை தெரியலங்க. ஈட்டெடுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணுன்றத பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இங்க இருந்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு பிரபுபாதாவுடைய கமெண்டரி பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா in his Anuvurti explanation of Upadeshamritam, Bhakti Siddhanta Saraswati Thakur writes that our material identification creates the three kinds of urges. இப்போ வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய கருத்துக்களை வந்து நம்ம பார்க்க போறோம். அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அணுவர்த்தியில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா 3 விதமான உந்துதல்கள் சொல்றாங்க. அது என்னென்னு பாத்தீங்கன்னா பேச்சு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனசு, உடல். இந்த உடலுடைய உந்துதல் வந்து நமக்கு இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 3 உந்துதல் இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து கீழே விழுந்துடுறான், தவறி விழுந்துடுறான். அதனால அவன் என்ன ஆகுறான், தேவையில்லாத விஷயங்களை, பாவகரமான விஷயங்களை செய்யறான். அதனால மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள போறான். அதுல இருந்து வெளியே வரணும்னா அவன் என்ன பண்ணணும், தபஸ்ய பண்ணணும், தப்பம் வந்து பண்ணணும். நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே, அதாவது யக்ன தான தப்பா வந்து பாத்தீங்கன்னா யாரும் விடக்கூடாதுன்னு நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அதாவது ஆஹ் எல்லாருமே மஸ்டா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா யக்ன தான தபா இல்லையா? அதாவது ஈவன் சிறந்த தூய பக்தர்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த 3 விஷயங்களை விட மாட்டாங்க. ஏன் விட மாட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இருதயத்தை வந்து தூய்மைப்படுத்துது, அதனால அவங்க அதை விட மாட்டாங்க. ஸோ இந்த தபஸ் மேற்கொள்ளும் போது நம்ம என்ன ஆறோம்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம வந்து வாழ்க்கையில வந்து ஏகாதசி அன்னைக்கும் கிருஷ்ணருடைய பிறந்த நாள் ஜென்மாஷ்டமிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து உபவாசம் இருக்கணும் இல்லையா? உபவாசம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல அரிசி பருப்பு இல்லைன்னு இல்லை, பட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தானியங்களை சாப்பிடாம இருக்கிறோம். அப்போ வந்து சாப்பிடாம இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த விஷயம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு அருகில் வாசம் செய்யறதுனால அது உபவாசம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து உடலுடைய தேவைகள் எல்லாம் நம்ம குறைச்சிக்கணும். சாப்பிட்றது, குடிக்கிறது, தூங்குறது, அந்த தேவைகள் எல்லாம் குறைக்கிறதுனால நமக்கு நிறைய டைம் கிடைக்குது இல்லையா? நிறைய டைம் கிடைக்குது. ஸோ கிருஷ்ணரை வந்து பிரார்த்தனை பண்றதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. இப்ப பாருங்களேன், நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில எழணும், சமைக்கணும், அப்புறம் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவணும். அந்த டைம் எனர்ஜி எல்லாம் நமக்கு சேவ் ஆகுது. ஸோ அந்த டைமை வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டா மலஜலம் கழிக்கணும். அந்த டைம் எல்லாம் சேவ் ஆகி நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஏகாதசி விரதம் இருக்குது. ஓகேங்களா? அண்ணே இல்லப்பா நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட். ஓகேங்களா? ஏகாதசி விரதம் இருக்கிறோம்
பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருக்கணும். அப்படி கிருஷ்ணரை நினைக்காம இருந்தா அது விரதம் இல்லை, வெறுமே வந்து நம்மளுடைய உடலை குறைக்கிறதுக்கு தான் ஒரு மெத்தடுன்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ விரதம் இருந்துட்டு கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருந்தா அது உண்மையான விரதம். ஓகேவா? ஸோ நான் வெறும் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கேன், நான் வெறும் ஜூஸை குடிச்சிட்டு வெறும் பழத்தை குடிச்சிட்டு இருக்கிறேன், தானியம் இல்லாத விஷயங்களை சாப்பிட்டுட்டு நான் இருக்கிறேன்னு அது பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் பண்ணிட்டு கூட என்ன பண்ணணும்? கிருஷ்ணரை நினைக்கணும். அதுதான் வந்து உண்மையான விரதம். ஓகேங்களா? அந்த தபஸ்ல வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்புறம் வந்து பேச்சுல வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாயாவதிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் 3 பேர். இந்த கர்மிகள், ஞானிகள், யோகிகள் இல்லையா? இந்த கர்மிகளுக்கெல்லாம் எது மேல ஆசை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக உலகத்து மேல ஆசைகள் இருக்கும். அழகான பெண்கள் மேல, சொத்து மேல, குடிப்பழக்கத்து மேல, எல்லாத்துக்கு மேல வந்து அதுக்கு ஆசை இருக்கும். அதனால அது என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்க, சம்பாரிச்சுட்டு அழகான விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு வந்து ஆசைப்படுவாங்க. அவங்க இதுல அடிமைத்தனமா இருப்பாங்க. அதே வந்து ஆஹ் ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா எது மேல ஈர்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பொருள் உலகத்து மேல வந்து வெறுப்பு இருக்கும். அதனால பிரம்ம ஜோதியில போயிட்டு நான் இரண்டரை கலக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஓகேங்களா? அதே வந்து சித்திகள், அதாவது இவங்களுக்கு இது மேல எல்லாம் பட்டுதல் இருக்காது. எனக்கு வந்து நிறைய ஆகிமா லகிமா மகிமா சொல்லிட்டு அஷ்ட சித்திகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அது மேல பட்டுதல் இருந்துட்டு ஆஹ் அதுக்கான விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் கர்மிகள், ஞானிகள், சித்திகள் எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்த வேணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதை வேணும்னு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? இந்த 3 பேரும் கீழே விழுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. திருப்தி அடையாத நிலையிலே தான் இருப்பாங்க எப்பவுமே. ஓகேவா? ஆனா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்தியோட இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க என்னைக்குமே வந்து வீழ்ச்சி அடைய மாட்டாங்க, மேலதான் போவாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது, அப்புறம் தேவையில்லாத விஷயங்களை புத்தகங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் நமக்கு சொல்றார். ஓகேங்களா? சோ இதுக்கு ரிலேட்டடா ஒரு ஸ்ரீமத் பாகவதம் ஸ்லோகம் இருக்கு, அதை பார்க்கலாம். சோ இது வந்து முதல் கேண்டோ 5வது அத்தியாயம் 10வது 11வது ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க. நாயத் வச்சஸ் சித்திரபதம் ஹரேர் யசோ ஜகத் பவித்ரம் பிரக்னித கரிஷ்சித் தத் வாஷியம் தீர்த்தம் உஷாந்தி மனசா நாயத்ர ஹம்ச நிர்மாதி உஷிஷய. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, யாராவது தமிழ்ல வச்சிருந்து படிக்கிறீங்களா? ஓபன் பண்ணி படிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. நீங்க படிக்கலைன்னா வேற ஒருத்தவங்க படிக்கட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. முழு பிரபஞ்சத்தின் சூழ்நிலையையும் தூய்மைப்படுத்துபவர் பகவான் ஒருவரே. அந்த பகவானின் பெருமைகளை வர்ணிக்காத வார்த்தைகளை சாதுக்கள் காகங்களுக்குரிய தீர்த்தமாக கருதுகின்றனர். பூரண பக்குவமடைய நபர்கள் தெய்வீக திருத்தலத்தில் வசிப்பவர்கள் என்பதால் அவர்கள் காகங்களுக்குரிய அந்த இடத்தில் எந்த இன்பத்தையும் பெறுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான வார்த்தைகள் யூஸ் பண்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அம்சா, அதாவது ஸ்வான். ஸ்வானுக்கு என்ன அன்னப்பறவைதான் மாதாஜி ஸ்வான். ஆமா மாதாஜி, அன்னம். அப்புறம் வந்து காகம். சோ காகம் வந்து எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இருக்கும். அதாவது நல்ல சாப்பாடு வச்சிருந்தாலும் அங்கேயும் இருக்கும், எச்சல் துப்பி இருந்தாலும் தெருவில் வந்து அங்கேயும் இருக்கு. ஆனா அந்த அன்னப்பறவைகள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிந்த நீரோடை எங்க இருக்கோ அந்த இடத்துலதான் இருக்கும் இல்லையா? அப்புறம் அதுக்கு என்ன ஒரு தனித்துவன்மை இருக்கு அதுக்கு சொல்லுங்க. இது பாலையும் நீரையும் பிரிச்சு பிரிச்சு எடுத்துருங்க. எடுக்கும் இல்லையா? சோ நீ என்னதான் தண்ணியில பால் கலந்து வச்சாலும் அது வெறும் பாலை மாத்திரம் இருக்கும். அது மாதிரிதான் பக்தர்கள், தூய பக்தர்கள், ஞானிகள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பௌதிக விஷயத்து மேல நாட்டம் செலுத்தாம தனக்கு என்ன வேணும் எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில யூஸ் பண்றாங்க. ஒரு பூவை பாக்குறாங்க, இந்த பூவை வந்து நான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதே ஒரு பெண்களா இருந்தா அதை வந்து நம்ம முடிசூடணும்னு நினைப்பாங்க. சோ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிருஷ்ணர் சேவலை நான் எப்படி ஈடுபடுத்தணும்னு சொல்லிட்டு பாப்பாங்க. அதுதான் வந்து அந்த ஆன்மீகவாதிகளுக்கும் சாதாரண மனிதனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த உலகத்துல வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா தவறுகளை பார்க்க மாட்டாங்க. எப்படி வந்து இந்த ஆஹ்
ஞானிகள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பொருளை பௌதிக உலகத்தை வெறுத்துட்டு நான் கடவுளோட இரண்டரை கலக்கணும்னு நினைப்பாங்க. பிரம்ம ஜோதியில வந்து ஐக்கியமாகணும்னு நினைப்பாங்க. ஓகேவா? அப்படியே அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க பக்தர்கள். எதை மேல வெறுப்பு பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயமும் கிருஷ்ணர் இல்லாம எதுவும் இல்லைன்னு நினைக்கிறவங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துக்கோம், கிருஷ்ணருக்கு எத்தனை சக்திகள் இருக்கு, யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணருக்கு எத்தனை சக்திகள் இருக்கு? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, பகிரங்க சக்தி. பகிரங்க சக்தி இல்லையா? சோ இந்த உலகம் கூட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி பகிரங்க சக்தியால தான் உருவாக்கப்பட்டதுன்றத நம்ம அவங்க நல்லா புரிஞ்சுட்டு, அதனால இதையும் வெறுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் வந்து அவருடைய சேவையில தான் ஈடுபடுத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி இந்த பறவைகள், இந்த 2 பறவைகள் காகத்துக்கும் அன்னத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வண்ணத்துல கூட டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஒன்று கருப்பா இருக்கு, ஒன்று வெள்ளையா இருக்குது. ஒன்று எல்லா இடத்துலையும் கண்ட இடத்துலையும் இருக்கும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமான இடத்துல தான் இருக்கும். அது மாதிரி நம்மளும் வந்து எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை போல இருக்கணும், ஸ்வான் மாதிரி இருக்கணும். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற புக்கு, ஊரில் இருக்கக்கூடிய கதை புக்கு, நியூஸ் பேப்பர், நாவல்ஸ் அதெல்லாம் படிக்காம நம்ம வேதங்களை எப்படி ஆச்சாரியர்களை படிச்சுட்டு அவங்களுடைய பாத சுவட்டை நம்ம பின்பற்றணும். ஓகேங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருப்போம், பௌதிக வாழ்க்கை இருக்கிறதுனால இந்த காகை போல இந்த மது ஊர்க்கதைகளை வந்து பேசிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து வீணடிச்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம மனசை போன போக்கில் விடாம ஆன்மீகத்தில் எடுத்துட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகம் அங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்த்துலாம். தத்வாக் விசர்கோ ஞா ஞா ஜ- ஜனதாக ஞானதகாஹ விப்ளவோ யஸ்மின் பிரதிஸ்லோகம் அபத் அபத்தாவதி அபி நாமானி அனந்தஸ்ய யசோ அன்கிந்தானி யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சத்வக. ஸோ இதை வேற ஒருத்தங்க பொருளுரை தமிழ்ல படிங்க. அதே சமயம் எல்லையற்றவரான முழுமுதற் கடவுளின் பெயர், உருவம், புகழ், லீலைகள் இவை பற்றிய உன்னதமான விவரிப்புகள் அடங்கிய இலக்கியம் வழிதவறி முறையற்றவர்களாய் வாழும் மனிதர்களுடைய நோக்கத்தில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஆனதாகும். இத்தகைய நூல்கள் தவறுகள் நிறைந்தவையாக இருப்பினும் நேர்மையான தூய மனிதர்களால் கேட்டும் படித்தும் மற்றும் ஏற்கவும் படுகின்றன. முடிவு என்னவெனில், முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டை பற்றி நாம் பேசும்போது மட்டுமே பயனற்ற அபத்தமான பேச்சில் இருந்து நம்மால் விலக முடியும். கிருஷ்ண உணர்வை உணரும் நோக்கத்திற்காக மட்டுமே நமது பேசும் சக்தியை உபயோகிக்க எப்பொழுதும் விரும்ப வேண்டும். நிலையற்ற மனதின் கிளர்ச்சிகளை பொறுத்தவரை அவை இரு பிரிவுகளாக வகுக்கப்பட்டுள்ளன. ஒன்று அவிரோத விருத்தி அல்லது கட்டுப்பாடற்ற பற்று என்று அழைக்கப்படுகிறது. மற்றது விரோத யுக்தக்ரோத அல்லது ஏமாற்றத்தினால் எழும் கோபம், காய்கறியில் கோபம் என்று அழைக்கப்படுகின்றது. மாயாவாதிகளின் தத்துவத்தை பின்பற்றுதல், கர்மவாதிகளின் கர்ம பலன்களின் நம்பிக்கை கொள்ளல் மற்றும் பௌதீக ஆசைகளை அடிப்படையாக கொண்ட திட்டங்களின் நம்பிக்கை வைத்தல் ஆகியவை அவிரோத பிரவೃತ್ತಿ என்று அழைக்கப்படுகின்றன. ஞானிகள், கர்மிகள் மற்றும் பௌதீக திட்டங்களை தீட்டுபவர்கள் ஆகியோர் பொதுவாக பந்தப்பட்ட ஆத்மாக்களில் கவனத்தை ஈர்க்கின்றனர். ஆனால் பௌதீகவாதிகளின் திட்டங்கள் நிறைவேறாத போதும் அவரது உபாயங்கள் முறியடிக்கப்படும் போதும் அவர்கள் கோபமடைகின்றனர். பௌதீக ஆசைகளின் ஏமாற்றம் கோபத்தை உண்டு பண்ணுகிறது. அதை போலவே உடல் தேவைகளையும் 3 பிரிவுகளாக பிரிக்க முடியும். நாக்கு, வயிறு மற்றும் பாலுறுப்பு தேவைகள். உடல் அமைப்பை பொறுத்தவரை 3 புலன்கள் நேர்கோட்டில் அமைந்துள்ளன என்பதையும், உடல் தேவைகள் நாவிலிருந்து தான் ஆரம்பிக்கின்றன என்பதையும் ஒருவரால் காண முடியும். நாவை பிரசாதம் என்பதற்கு மட்டுமே உபயோகிப்பதன் மூலமாக அதன் தேவைகளை ஒருவர் அடக்க முடியுமானால் வயிறு மற்றும் பாலுறுப்பு ஆகிய உந்துதல்களை தானாக கட்டுப்படுத்தி விட முடியும். இது சம்பந்தமாக இது நம்ம பார்த்துலாம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் 11வது ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தங்க வந்து இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் லிட்ரேச்சரை படிக்கிறாங்களோ அதுல வந்து இந்த ஆன்மீக இலக்கிய காவியங்களை என்ன சொல்லியிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகளை சொல்லியிருக்குது இல்லையா? அதனால அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்குவமான இல்லாதவன் வந்து கொஞ்சம் சரியா எழுதுனா கூட, இம்பர்ஃபெக்ட்லி கம்போஸ்டு சரியா எழுதுனா கூட அதை வந்து நம்ம படிக்கிறதுனால கேட்கறதுனால அவ வந்து நம்ம வந்து தூய்மை அடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை விட்டுட்டு
தேவையில்லாத கதைகளை பேச தேவையில்லை. இது வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டுபடுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இவ்வளோ நாள் இல்லை சீரியல் பார்த்துட்டு இருப்போம், ஏதாவது என்னென்னமோ பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீக புத்தகங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ சிறந்த புத்தி உள்ளவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என்னதான் ஒர்ஸ்ட் சுச்சுவேஷன் இருந்தாலும் அதுல என்ன பெஸ்ட் இருக்குன்னு பார்ப்பாங்க இல்லையா? அதுதான் வந்து ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனுடைய டேலண்ட் அண்ட் எபிலிட்டி. ஓகேவா? என்ன நம்ம பார்ப்போம், சகதியில வந்து ஒரு தங்க கட்டி விழுந்துச்சுன்னு நம்ம எடுக்காம இருப்போமா? சொல்லுங்க. எடுப்போம் மாதாஜி. எடுப்போம் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம இந்த மிருத்யு லோகம், இது வந்து இந்த லோகம் வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம். இங்க விழுந்துட்டோம், நம்ம எழணும் இல்லையா? சோ இந்த என்ன சொல்றாங்க பாருங்க, should accept a good and qualified wife even from a obscure family and should accept a good lesson even from a man or from a teacher who becomes untouchable. ஒரு ஒரு மோசமான குடும்பத்துல இருந்து ஒரு பெண் எடுத்து அந்த பெண் வந்து நல்லவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் அந்த சேட்டுல தான் செந்தாமரை வளரும் இல்லையா? அது மாதிரி அதை ஏத்துக்கணும்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, தீண்டத்தகாதவனா இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்குன்னா அவன்கிட்ட இருந்து அவனை ஏத்துக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸப்ஷன். ஓகேவா? செயின்ட்லி பர்சன் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, இது சாதாரண மனிதன் கிட்ட இருந்து இதெல்லாம் ஏத்துக்கணும்னு சொல்றாங்க. அப்போ புனிதமான தூய மனிதர்கள் கிட்ட இருந்து நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம கத்துக்கணும். அதனால நம்ம ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க, ஆஹ் நம்மளுடைய கோஸ்வாமிகளுடைய பாத சுவற்றை பின்பற்றுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க எப்பவுமே எதுல லயிச்சிருக்காங்க, கிருஷ்ணருடைய குணகானங்களை பாடுறதுல வந்து லயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நாரோட சேர்ந்த பூவும் மணக்கும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம தூய பக்தர்களோட சங்கம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட இது வந்து நமக்கும் வந்துடும். ஓகேவா? அந்த பக்தி நமக்கும் தொடும். ஓகே. அதுதான் சொல்றாங்க இங்க. ஓகே. ஸோ ஸ்ரீமத் பாகவத்துல என்ன சொல்லியிருக்காங்க மறுபடியும்? ஓகே. ஸோ இதுக்கு வந்து பிரபுபாதா இங்க வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அதாவது சைனால ஒருத்தர் இருந்தது, நெய்பரிங் ஃப்ரெண்ட் சைனா ஹஸ் அட்டாக்ட் த பார்டர் ஆஃப் இந்தியா வித் மிலிட்டரிஸ்டிக் ஸ்பிரிட். ஓகே. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊரை தாக்குறாங்கன்னா அப்ப நம்ம அந்த பொலிட்டிக்ஸ்ல எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் நமக்கு இல்லை. நமக்கு எல்லாம் வேண்டியது என்ன? அமைதி, ஆனந்தம் இல்லையா? சோ அதனால அந்த தேவையில்லாத விஷயத்துல கூட நம்ம இன்வால்வ் ஆக தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நான் என்று நினைக்கிறாங்க, அதுதான் காரணம். அப்ப அங்க என்ன இல்லை? கடவுள் உணர்வு இல்லை இல்லையா? யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் எல்லாம் படைச்சது அவர்தான் இல்ல? யாருக்குமே கடவுள் மேல ஒரு பயமும் இல்லை, இருதயத்துல தூய்மையாவும் இல்லை. அதனால இது வந்து இது என்னோட ஊரு, இது என்னோட எல்லை, இது உன்னோட ஊரு, இது உன்னோட எல்லைன்னு சொல்லிட்டு நம்ம எல்லைக்கோசம் சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, பல தலைமுறைக்கு முன்னாடி இந்த பரத் வருஷம் எல்லாத்தையும் ஆள்னது ஒரு அரசனா தான் இருக்கிறாங்க. இப்பதான் வந்து நாடெல்லாம் பிரிஞ்சிடுச்சு இல்ல? இது தேவையில்லாத சண்டை எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய அறியாமை இல்லையா? சோ அது இந்த கலியுகத்துல வந்து எல்லாத்துக்குமே சண்டை வரும். சண்டையும் பொய்யும் அதுதான் இருக்கும். ஸோ இதுல போய் நம்மளை யாராவது மாற்ற முடியுமானா கண்டிப்பா யாராலும் மாற்ற முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நம்ம மாத்திக்கணும். நம்ம என்ன பண்ணணும், நமக்கு அமைதி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணருடைய நாம ரூப குணகானங்களை வந்து நம்ம பாடணும், எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. இது வந்து நம்ம எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணணும் இல்லையா? நம்ம நேத்தும் பார்த்தோம், சைத்தன்ய மகாபிரபு இது எல்லாருக்கும் போயிட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? ஏன்னா இது வந்து ஆன்மீக இலக்கிய காவியம் இந்த ஸ்ரீமத் பாகவதம்ன்றது இல்லையா? இத படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருதயம் மாற்றங்கள் ஏற்படும். இருதயத்துல மாற்றம் ஏற்படும் போது நமக்கு என்ன பண்ணும், நம்ம வந்து அமைதியா இருக்கிறதுக்கு வாழ்றதுக்கு வழி கிடைக்கும். இத வந்து அதனால வந்து அரசன் வந்து தூயவனா இருக்கணும், நல்லவனா இருக்கணும். இதெல்லாம் போயிட்டு நம்ம பொலிட்டிஷியனுக்கு கொடுக்கணும். பாகவதம் படிச்சு தெரிஞ்சவங்க நாட்டை ஆனான்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா அமைதியான நாடா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ தேவையில்லாத பஞ்சம், சண்டை எதுவுமே இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இங்க இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஸோ எப்போ ஒரு தலைவர் வந்து அந்த கடவுளுக்கு உண்மையா இருக்காரோ அந்த நாட்டு மக்களுக்கும் வந்து உண்மையா இருப்பாங்க இல்லையா?
அதாவது இந்த ஒரு உதாரணம் கொடுக்குறாருங்க பிரபுபாதா. அதாவது ஒரு வீடு வந்து தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன பண்ணுவோம் எல்லாரும்? எப்படியாவது அணைக்க தான் செய்வோம் இல்லையா? யாரும் எடுத்துட்டு போயிட்டு கெரோசினை ஊற்ற மாட்டோம். எல்லாரும் என்ன ஊற்றுவாங்க? தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றுவாங்க. அப்போ வந்து நமக்கு பாஷை தெரிய வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? ஆனா பெண்ணா நீ வந்து இந்த நாட்டுக்காரனா வேற நாட்டுக்காரனா அதெல்லாம் தேவையே இல்லை. அப்போ அங்கே வந்து இங்கே லாங்குவேஜ் கூட ப்ராப்ளம் இல்லை, பேரக்கைடு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அந்த மொழி வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்றதே இங்கே சொல்றாரு. ஓகே, இது எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் டெக்னிக்கல் சயின்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ். அந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும். இந்த வாழ்க்கை இந்த உடம்ப கொடுத்துருக்கிறது நோக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ மனசோட மனிதனுடைய ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்கு மார்க்கெட்ல இல்லையா? அதை தான் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் படிக்கிறதுனால நம்ம மனசு என்ன ஆகுது? கரப்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் படிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சக்கரை கட்டி மாதிரி. ஓகேவா? இதனுடைய சுவை தன்மை வந்து நமக்கு வந்து உணர முடியல. ஒரு சக்கரை ஒரு மஞ்சக்காமல இருக்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை கட்டியை கொடுப்பாங்க. அவனுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கே ஜுரம் இருக்கும்போது நமக்கு பிடிச்ச ஐட்டம் சாப்பிட்டா கூட நம்மளால சுவைக்க முடியுதா? முடியாது மாதாஜி. மஞ்சள் காமாலை கூட இருந்துச்சுன்னா அதோட அதே மாதிரி இந்த டேஸ்ட்டுமே தெரியாதுல்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் என்ன நோய் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மஞ்சக்காமால் என்ற நோய் இருந்தா ஒருத்தனுக்கு வந்து சக்கரை கட்டிய கொடுத்தா கூட அவனுக்கு கசக்காதான் செய்யும். அது மாதிரி நமக்கு வந்து இன்னும் உணர்தல் இல்ல, புரிதல் இல்ல. கடவுள் நம்ம யாருன்ற புரிதல் இல்லாம இருக்கும். நான் ஒரு ஆத்மான்றத புரியாம இருக்கும். நம்ம இன்னும் உடல் அளவுல தான் இருக்கிறோம். அதனாலதான் நமக்கு என்ன இருக்குது? இந்த பகவத்கீதை பாகவதம் நாமஸ்மரணம் எல்லாம் பண்ண கூட அதுல வந்து நமக்கு ருச்சி வர மாட்டேங்குது. ஓகேவா? சோ அந்த ருச்சியை நம்ம வளர்த்துக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். எப்படி அந்த மஞ்சக்காமாலனுக்கு வந்து வைத்தியமே அந்த சக்கரை கட்டி தான். கொடுக்க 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 அவன் வந்து ருசியே தெரியாது. அட் ஒன் ஸ்டேஜ் ஃபைன் ஸ்டேஜ் அவனுக்கு வியாதி குணமாகும் போது அந்த சக்கரை கட்டி வந்து சுவையா இருக்குது. அட இத்தனை நாள் இதை தான் நான் சாப்பிட்டேனான்னு அவனுக்கு தெரியாது. அது மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இதை கேட்க கேட்க நம்ம வந்து தூய்மை அடைவோம். தூய்மை அடைகிற நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிருஷ்ணருடைய பிரேமை வந்து புரியும் இல்லையா? அப்போ வந்து அந்த தகுதி இருக்கோ இல்லையோ கடவுள் கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணணும். என்ன உங்க கிட்ட கூட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? நீங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம போனோம். அங்க போயிட்டு வந்து நம்ம திரும்பி வரமாட்டோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாரதர் வந்து தன்னுடைய உணர்தல வந்து சொல்றாரு. ஸோ நம்ம மறுபடியும் நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து ஃப்ளக்டுவேட்டிங்கா இருக்கு. இந்த மனசை வச்சு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. அவிரோத பிரீத்தி, அப்புறம் வந்து விரோத யுக்த குரோதா. ஓகே, அவிரோத பிரீத்தின்னு பாத்தீங்கன்னா சில விஷயத்து மேல அவ்வளவு அளவுக்கு பற்றுதல் இருக்கும். ஓகேங்களா? விரோத விரோத யுக்த குரோதான்னா சில விஷயங்கள் நமக்கு நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதனால வெறுப்பு இருக்கும். வெறுப்புனால நமக்கு என்ன வரும்? கோபம் வரும். நம்ம இது வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம். காம குரோத இல்லையா? அந்த காமத்தால நமக்கு நிறைவேறாத ஆசையினால நமக்கு என்ன ஆகுது? கோபம் வருது. ஒரு ஒரு விஷயத்து மேல பற்றுதல் வச்சிருக்கோம். அந்த பற்றுதல் வந்து தீரலன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து காமமா ஆகுது இல்லையா? ஒரு சின்ன ஆசை பேராசை ஆகுது. அதனால கோபம் வருது. கோபம் வர்றதுனால நம்ம என்ன ஆகிறோம்? நம்ம மனசு புத்தியை வந்து நிலை குளிக்க செய்யறோம். அதனால பாவ காரியங்களை செய்யறோம். பாவ காரியங்கள் செய்யறதுனால நம்ம என்ன ஆறோம்? பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ள மறுபடியும் சுழல்றோம். சோ இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தி பண்ணணும் இல்லையா? சோ சோ அந்த கர்மிகள் இங்க 3 பேரு சொல்றாங்க. கர்மிகள், ஞானிகள், யோகிகள் மற்றும் பக்தர்களுக்கு சொல்றாங்க பாருங்க. சோ இந்த ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்து மேல பற்றுதல் வச்சிருக்காங்க இல்லையா? சோ அந்த ஆசைகள் நிறைவேறாத போது அவங்களுக்கு கோபம் வருது இல்லையா? அவன் அந்த ஆசையை நிறைவேற்றதுக்கு எத்தனையோ பிளான்ஸ் பண்றான். அந்த பிளான்ஸ் எல்லாம் கடைசியில என்ன ஆகுது? வேஸ்ட் ஆகுது, வெறுப்பு அடையிறான். ஓகேங்களா? அது மாதிரி இந்த நாக்கு நம்ம உடலோட தேவைகள்ல வந்து பாத்தீங்கன்னா 3 டிமாண்ட்ஸ் இருக்கு. அது இந்த உறுப்புகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய உடம்புல நேர்கோட்டுல இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அவனுடைய நாக்கு, அவனுடைய வயிறு, அவனுடைய புலனுறுப்பு. ஓகேங்களா? இது 3 ஒரு நேர்கோட்டு இருக்கு. அதனாலதான் பிரச்சனை. நாக்கு சுவையா வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. சாப்பிட்ட பிறகு வயிறு வந்து திருப்தி ஆகுது. திருப்தி ஆனவுடனே அவன் என்ன பண்றான்? பால் உணர்வுல வந்து ஈடுபடுறான். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்துல எல்லாருக்கும்
குடும்பத்திலயும் இருக்கும். அதாவது ஒரு கணவன் வந்து சம்பாரிச்சுட்டு வருவாரு. மனைவி வந்து அவரை வந்து திருப்திப்படுத்தணுன்றதுக்கோசம் சுவையா சமைச்சு வைப்பாங்க. ஸோ அதனால இந்த விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? ஸோ இதுல இருந்து ஒருத்தன் வந்து வெளியே வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து இந்திரியங்கள்ல வந்து நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள்னு சொல்லிட்டு. 5 கர்மேந்திரியங்கள் என்னென்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு, நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, தொடு உணர்வு. இந்த 5 ஆ இந்திரியங்கள் இருக்கு. இதெல்லாம் 5 சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இல்லையா? அப்புறம் கர்மேந்திரியங்கள் 5 இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கை, காலு, பேச்சு, அப்புறம் வந்து மலம், ஜலம் கழிக்கக்கூடிய ஊ துவாரங்கள், இனவிருத்தி செய்யக்கூடிய துவாரங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள். ஸோ இந்த இந்திரியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆம் நம்ம எப்படி வந்து ஒரு பாம்பை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து படையெடுத்து அதை வந்து என்னென்ன பண்ணும். அதே வந்து பல்ல புடுங்கின பாம்பு வந்து பாத்தீங்கன்னா அடக்கமா இருக்கும். அது மாதிரி இந்த புலன்களுக்கெல்லாம் தலைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா மனசு. மனசு வந்து யாரை பற்றி கேட்கும்னா, சில விஷயங்கள் எனக்கு இது பிடிக்கும்னா அதை நான் எப்படி அடையணும்னு நினைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணும். அந்த பிளானை போட்டு இந்த புத்தி இருக்கு இல்லையா, மனசு புத்தி சேர்ந்து ஒரு ஆசை வளர்த்துக்கிட்டு பிளான் போட்டு அதை அடையறதுக்கு வந்து முயற்சி பண்ணும். ஓகேவா? இதை வந்து முயற்சி பண்ணும்போது ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். ஓகேவா? இந்த மனசை வந்து நம்ம எப்படி இந்த நாக்கை ரொம்ப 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 கஷ்டமான உறுப்பு எது கண்ட்ரோல் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா நாக்கு. நாக்கு தான் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அந்த நாக்கை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. பிரசாதத்தை சாப்பிட்றதுக்கு சொல்லி கொடுக்கணும் அந்த அதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்க பக்தி வினோத் தாக்கூர், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய தந்தை தான் பக்தி வினோத் தாக்கூர். அவர் என்ன சொல்றாரு பாருங்க. சரீர வித்யா ஜல் ஜோடேந்திரிய தாக்கே கேல் ஜீவே பேல விசேஷ சாகர தார மத்திய ஜீவ ஆதி லோபோமாய் சுதுர்மதி தாக்கே கேன கடின சம்சாரே கிருஷ்ண படோ தோயோ மாய் கோரி பாய் ஜீவ ஜா से प्रसाद अन्न तिलो बाय से अन्नामृत कावो राधा कृष्ण गुण कावो प्रेमे दाको चैतन्य निता जय निमाय जय निता. ஸோ இது வந்து நம்ம இஸ்கான் டெம்பிள் எல்லாம் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்லோகங்கள் வந்து நம்ம பிரசாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை சொல்லுவாங்க. ஓகேவா? சரீர அவித்யா உருண்டைன்னு சொல்லுவாங்க, லம்ப். ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது சரியா நம்ம கையாடலன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அது எங்க எடுத்துட்டு போகுதுன்னு பாத்தீங்கன்னா மரணத்துக்கு எடுத்துட்டு போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ ஸோ இந்த அறியாமல் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம இஷ்டத்தை போல வாழ்றோம். நம்ம சந்தோஷப்படணும்னு நினைக்கிறோம். எங்க? இந்த பௌதீக உலகத்துல இந்த புலன்களை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு. சரிப்பா, இந்த புலன்களை திருப்திப்படுத்த முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. இன்னைக்கு எனக்கு குலோப் ஜாமுன் பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம். சரி, எனக்கு வந்து மேக்சிமம் எத்தனை சாப்பிட முடியும்? 5 10. சரி, அதுக்கு வந்து நிறைவேற்றிடுறோமான்னு பார்த்தீங்கன்னா, ஆசையை நிறைவேற்றிடுதான்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் நமக்கு குலோப் ஜாமுன் வச்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? மறுபடியும் சாப்பிடுவோம். எல்லாரும் சொல்லலாமே, ஹரே கிருஷ்ணா. மறுபடியும் சாப்பிடும். அது வந்து திருப்தி அடையாது இல்லையா? இந்த புலன்களை வந்து திருப்தி பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். யா இந்த உலகத்தை வேணும்னாலும் கான்குயர் பண்ணிடலாம். ஆனால் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு கான்குயர் த டங் இன் திஸ் வேர்ல்டு. ஓகேவா? ஆனால் கிருஷ்ணர் வந்து ரொம்ப கருணையா நமக்கு என்ன கொடுத்துருக்காரு, அவருடைய ஆசீர்வாதம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரசாதம். அந்த பிரசாதத்து மூலயமா நம்ம நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அந்த பிரசாதத்தை எடுக்கிறதுனால நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? திருப்தி கிடைக்கும். ஸோ நம்ம கடவுளுடைய ராதாகிருஷ்ணருடைய குணகானங்களை பாடிட்டு, ஓகே, அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்தரும் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண இதாயச்ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. ஸோ நம்ம பக்தர்கள் நாமம் அப்புறம் வந்து கடவுள் இவங்களுடைய மூணுடைய அனுகிரகத்தால தான் நமக்கு பக்தின்றது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த பக்தி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ரசங்கள் இருக்கு இல்லையா? அதாவது முதன்மையான ரசங்கள் இருக்கு. 6 வகையான ரசங்கள்.
அதாவது பிரைமரி ரசாஸ் 5 இருக்கு, செகண்டரி ரசாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒரு ரசங்களை கடவுளுக்கும் நமக்கும் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த உந்துதலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, சில பேருக்கு வந்து மாംச ஆகாரங்களை சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அட்ராக்டட் டு ஈட் மீட், ஃபிஷ், கிராப்ஸ், எக்ஸ். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா, இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இதெல்லாம் வந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு மனிதனால சாப்பிட முடியாது. அது வந்து கொன்ன பிறகு ஒரு அ டெட் திங்க தான் சாப்பிட்றான் இல்லையா? சில பேருக்கு வந்து என்ன பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிகள் எல்லாம் பிடிக்கும் இல்லையா? கீரை வகைகள், பால், தயிர் அது மாதிரி வந்து பிடிக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ நல்லா காரசாரமா சாப்பிடணும்னு சொல்லிட்டு கூடுதலான ஆம் சில்லி காரமும் புளிப்பு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஓகே. இந்த எல்லா விதங்களையும் யாரு விட்டுடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுறாங்க. நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம். இந்த 3 விதமான குணங்கள், ரஜோகுணம், தமோ குணம், சத்வகுணம். இந்த 3 விதமான குணங்கள்ல இருக்கவங்க வந்து 3 விதமான உணவுகளை சாப்பிட்றாங்கன்னு பார்த்திருக்கோம் இல்லையா? தமோ குணத்துல இருக்க வந்து ஊசி போனதும் தீண்டத்தகாத விஷயங்களை சாப்பிட்றான். இல்ல ரஜோகுணத்துல வந்து காரமும் புளிப்பும் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றான். தமோ குணத்துல சத்துவ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா பால், தயிர் இது மாதிரி முழு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சாப்பிட்றான்றதை பார்த்தோம் இல்லையா? ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்க வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் என்ன பண்றான், கடவுளுக்கு அர்ப்பணிச்ச சாப்பாடை மாத்திரம், பிரசாதத்தை மாத்திரம் எடுத்துக்கிறான் இல்லையா? ஸோ அவன் வந்து வேற என்னத்தை யூஸ் பண்ண மாட்டான், இந்த பான் பராக்கு, போதைப் பொருட்கள், கஞ்சா, டீ, காஃபி எல்லாத்தையும் வந்து நிறுத்திடுறான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஆச்சாரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமான கொள்கைகளை கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் கூட அடிமையாகக்கூடாது. அப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆச்சாரர்கள் படி பார்த்தீங்கன்னா நம்ம டீ காஃபி கொடுக்குறோம் இல்லைங்களா, அதை கூட விடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது போக போக பழகிட்டோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம கிருஷ்ணர் மிச்ச வச்ச பிரசாதத்தை தான் சாப்பிடணும். ஓகேங்களா? ஒன்லி ரெமனன்ஸ் ஆஃப் ஃபுட் ஆஃபர் டு கிருஷ்ணா, அதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாயாலேருந்து வெளியே வர முடியும். ஓகேங்களா? சில பேர் வாதம் பண்ண, நான் வெறும் காய்கறிகள் தானே சாப்பிட்றேன், அதில் பாவம் இல்லை இல்லையான்னு. ஆனால் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிட்ட பிறகு எல்லாமே அது பிரசாதமாகுது. பிரசாதம் சாப்பிட்றதுனால நம்ம படிப்படியாக என்ன ஆகுறோம், நம்ம தூய்மை அடைகிறோம். ஓகேவா? நம்ம நாக்கும் வந்து கண்ட்ரோல் ஆகுது. ஓகேவா? இந்த சைத்தன்ய மகாபிரபுவே நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓகேரா? என்ன சொல்லியிருக்காரு சைத்தன்ய சரிதாமிரத்தில், ஜீவரே லா லசே ஹே இதி உதிதயா ஷிஷ் நோதர பராயான கிருஷ்ண நகி பாயா. ஓகேவா? ஸோ சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது புதுசாக ஒரு ஹோட்டல் திறந்துச்சுன்னா அங்கே எப்படி இருக்குது, சில இடத்துல சில ஊரில் இந்த ஃபுட்டு ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் தேடி போயிட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. runs here and there seeking to gratify his palate. ஓகே, who is attached to this desires. யார் ஒருத்தன் தன்னுடைய நாக்குக்கும் புலனுறுப்புக்கும் பற்றுதல் வச்சிருக்கானோ அவனால என்ன பண்ண முடியாது, கிருஷ்ணரை அடைய முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆசையை நம்ம விட்டுடணும். ஓகேவா? இந்த 3 நேர்கோட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நாக்கு, வயிறு, புலனுறுப்பு, இந்த 3ஐயும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க சைத்தன்ய மகாபிரபு. ஸோ சைத்தன்ய மகாபிரபு மறுபடியும் என்ன சொல்றாரு, பாலா கைபே அராபால நா பரிபே. ஓகேவா? அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, விலை உயர்ந்த ஆடைகளை அதெல்லாம் வந்து போடவும் கூடாது. நல்ல படையல் போட்டிருப்பாங்க இல்லையா, ட்ரீட், நிறைய விதமான சுவை பதார்த்தங்கள், சுவையான இருக்கக்கூடிய சாப்பாடை கூட சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கு மேல எல்லாம் பற்றுதல் இருந்துச்சுன்னா நம்ம யார் மேல பற்றுதல் இருக்காது, கிருஷ்ணர் மேல பற்றுதல் இருக்காது. அனேபிள் டு அட்டைன் கிருஷ்ணா. ஓகேவா? ஸோ ஒருத்தனுக்கு வந்து வயிறை கண்ட்ரோல் பண்ண வாயும் வயிறையும் கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? அப்பதான் நம்மளால கிருஷ்ண பக்தியில வந்து முன்னேற முடியும். அதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம், கிருஷ்ண ஜென்மாஷ்டமிலும் ஏகாதசிக்கும் வந்து நம்ம உடலுடைய தேவைகளை வந்து குறைச்சிட்டு நம்ம பக்தி பண்ணணும். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. இன்னும் எவ்வளோ இருக்கு? ஓகே. ஓகே. ஸோ பிரேம விவரத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஜெகதானந்த பண்டிட் வந்து என்ன சொல்றாரு, வைராகி பாய் கிரமய கதா
ग्राम्य कथा ना सुनिबे काने ग्रामीय वार्ता ना कहिबे यबे मिलिबे आने स्वप्न हो ना करा बाय स्त्री संभाषणे गृहे स्त्री चाडिया बाय अशियाचे वना यादि चहा प्राणाया रखिते गौरंगेरे सने छोटा हरिदासरे कथा ताके हेन माने பலானா கைபே அரா பாலனா பரிவே ஹிருதயேத ராதாகிருஷ்ண சர்வதா ஸ்வேபே. ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெகதானந்த பண்டித்து இவர் யாரும் இல்லை, சத்யபாமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌரலீலையில் வந்து ஜெகதானந்த பண்டிதா வரார். ஓகேங்களா? ஸோ வைராகி பாய் கிராமிய கதா. ஸோ ஊர் கதைகள் எல்லாம் யார் ஒருத்தன் இன்னும் கேட்டுட்டு இருக்கானோ அவனால என்ன பண்ண முடியாது, கிருஷ்ணர் பக்தியில வர முடியாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரீ சம்பந்தம், ஸோ ஸ்திரீயோட சம்பந்தத்தை வச்சுக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க பாருங்க அழகான வார்த்தையை சொல்றாங்க, டு நாட் திங்க் ஆஃப் உமன் ஈவன் இன் ட்ரீம்ஸ். அது இது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது வந்து அப்ளை ஆகுது. ஓகேவா? ஸோ அப்படி இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பக்தியில முன்னேற முடியாது. அதுக்கு வந்து நமக்கு தெரியும் ஏற்கனவே சோட்டா ஹரிதாஸ் தாக்கூர் கதை. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட இருக்காரு. சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, சன்னியாசம் எடுத்துக்கிட்டாரு. எந்த வயசுல? 24 வயசுல. அழகான ஒரு உருவம், அழகான கூந்தல், அது எல்லாத்தையும் விட்டுட்டு, அழகான மனைவி, வயதான தாய், பண்பான குடும்பம், அதை எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசம் எடுத்துக்கிட்டார். அவரோட யார் இருந்தது? சோட்டா ஹரிதாஸ் தாக்கூர், அவருடைய சகாக்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்னியாசியோட இருந்துட்டு ஒரு பெண்ணை வந்து தவறான நோக்கத்தோட பார்க்குறார். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு ஏற்றுக்கல. அதனால அவர் வந்து தான் பண்ணது தவறுன்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்து ஃபீல் பண்ணுறாரு. அதை கூட இருந்த சகாக்கள்லாம் போயிட்டு சைத்தன்ய மகாபிரபுக்கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கன்னு. அப்படி இல்லை அது மாதிரி எல்லாம் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து என்னத்துக்கு வந்திருக்கேன், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பரப்புறதுக்கு வந்திருக்கேன். இப்படி ஒருத்தர் இருந்தால் எனக்கு வந்து அது வந்து அசிங்கம். பெண்களோட தனிமையான இடத்துல கூட பேசக்கூடாது சன்னியாசிகள், இப்படி இருந்தால் எப்படின்னு அப்படின்னு கேட்பாரு. அப்போ வந்து கொஞ்ச நேரத்துல எல்லாம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது மாதிரி சோட்டா ஹரிதாஸ் தாக்கூர் வந்து ஹரிதாஸ் வந்து உயிரை விட்டுட்டாரு, நல்லது செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ இந்த புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம், பக்தியில வந்து முன்னேறது கஷ்டம். ஓகேவா? ஸோ நம்ம உடல், நாக்கு, வயிறு, பால் உறுப்பு, அழகான உடைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவையான பதார்த்தங்கள், அதெல்லாம் சாப்பிட்றத வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது இல்லாம கூடவே எப்படி இருக்கணும்னு சொல்றாரு, ரிமைன் ஹம்பிள், பணிவாகவும் கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, சர்வ் தர் லார்ட்ஷிப் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணா இன் யுவர் ஹார்ட்ஸ் ஆஃப் ஹார்ட்ஸ். ஓகே, இதயபூர்வமா வந்து நம்ம பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 6 விஷயங்களை வந்து யாரு வெற்றி கண்டாங்களோ அவங்கள வந்து கோஸ்வாமிகள் சொல்றாங்க. ஓகே, ஸோ நம்ம கோஸ்வாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, கோபால கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய புலன்களுக்கு வந்து அதிபதிகளாக இருந்தாங்க, மாஸ்டர் ஃபார் த சென்சஸ். அதனால அவங்க வந்து கோஸ்வாமிகள்ன்ற பட்டத்தை கொடுத்தாரு சைத்தன்ய மகாபிரபு. நம்மெல்லாம் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம புலன்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம இன்னும் எப்படி இருக்கோம், கோதாசர்களாக தான் இருக்கிறோம். நம்ம முயற்சி பண்ணணும் கோஸ்வாமிகளா இருக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ ஸ்ரீமத் பாகவத்தில் மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரகலாத மகாராஜா சொல்றார், மைத்ரினா கிருஷ்ண பராரதக ஸ்வதோவா மிதோ அபிபத்யதே கிரக விரதானாம் அதந்தோ கோபிர் விஷாதாம் தாம் தாமிஸ்ரம் புனக புனశ్చార్విత சார்வணனாம். ஓகேவா? யார் ஒருத்தங்க வந்து இந்த புலன் உறுப்புக்கு பின்னாடி இருக்கிறாங்களோ அவங்களால என்ன பண்ண முடியாது, கிருஷ்ண உணர்வுக்கு வரவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ நம்ம 6 விஷயங்களை வந்து அடக்கணும். அதாவது பேச்சு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, புலன் உறுப்பு. ஓகேங்களா? இத விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன பண்ண முடியாது, பக்தியில முன்னேற முடியாது. அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருட்டறையில தான் இருக்காங்க, அறியாமையில தான் இருக்காங்க. அதாவது அதை என்ன சொல்றாங்களா பார்த்தீங்கன்னா, சிவிங் த திங்ஸ்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மென்னதே வந்து மென்னுட்டே இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஊர்க்கதை உலக கதை பேசிட்டு அப்படி இல்லாம நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண கதையை பேசிட்டு நம்ம வாழணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வாழ்க்கையில சில இடத்துல இருந்தா கஷ்டப்படுறோம், சில இடத்துல வந்து சந்தோஷம் படுறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். ஓகேவா? நம்ம முந்தைய ஜென்மத்துடைய இருக்கக்கூடிய பாப்பம், ஒரு விஷயத்த சொல்றேன். கூட்டம் ஆஹ் பாப்பம் வந்து பாத்தீங்கன்னா எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாப்பம், அதாவது சின்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய கட்டளைகளை நம்ம பின்பற்றாதனால தான் ஒருத்தன் வந்து பாவம் செய்யறான். ஓகேங்களா? சோ பாவம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் நம்ம இங்க இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய ஆசை. நம்ம ஏன் வந்து நம்ம ஆக்சுவலி எல்லாரும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுளோட கிருஷ்ணரோட கோலோகல விருந்தாவனத்துல இருந்துட்டு இருந்தோம். பட் என்னப்பா நீ மாத்திரம் தான் படைக்கிறது, நீ மாத்திரம் தான் வந்து எல்லாத்தையும் ஆள்றது, அனுபவிக்கிறதா? நாங்களும் அனுபவிக்கணும்ன்ற ஒரு ஆசை இருந்ததுனால கடவுள் என்ன பண்ணாரு, இங்க அமுச்சு விட்டார். ஓகே, இங்க எல்லா வசதிகளும் கொடுத்திருக்காரு. நமக்கு சுதந்திரமும் கொடுத்திருக்காரு. எல்லாத்தையும் அந்த சின்ன சுதந்திரத்துல அவர் வந்து தலையிடுறதே இல்லை. ஓகேவா? சோ அனுபவிச்சுட்டு திருந்திட்டாவது நீ வான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சோ பட் நம்ம பாவம் பண்ணதுனால நம்ம கொஞ்ச நேரத்துல கஷ்டப்படுறோம். அந்த பாவத்தினால என்ன பண்றோம், அபராதம், கூட்டம். அந்த பாவம் பண்றது சில விஷயம் தவறான விஷயங்கள் பண்றதுனால மறுபடியும் அந்த தவறான விஷயங்களை பண்ணணும்ன்ற உந்துதலும் நம்ம கிட்ட இருக்கு. அஹ் அது வந்து கூட்டம் சொல்றாங்க. கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா பீஜமாகுது, விதை ஆகுது. விதை வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அதனால இன்னும் வந்து பாவகரமான செயல்கள் செய்றோம். இதெல்லாம் எதனால நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அஜ்ஞானத்தினால நடக்குது. சோ இந்த அஜ்ஞானத்தினால ஒருத்தர் எப்படி வந்து ஒரு விதையில இருந்து செடி வருது. அந்த செடி என்ன ஆகுது, கனிகளை காய்களை கொடுக்காது. கொஞ்சம் பெருசா வளர்ந்து மரம் போல வந்த பிறகு அது என்ன பண்ணுது, கனிகளை கொடுக்குது இல்லையா? சோ அந்த கனிகள்ல இருந்து விதை வருது. விதை மறுபடியும் என்ன பண்ணுது, பாவ காரியங்கள் மரமா வருது. இந்த சைக்கிளிக் ப்ராசஸ் தான் நடந்துட்டே இருக்குது. ஓகேவா? ஆசையினால பாவம், இந்த பாவத்தினால நம்ம என்ன பண்றோம், கூட்டம் பீஜம் ஆஹ் அபராத பிராப்த கர்மாக்களை பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த கர்ம தவறான கர்மங்களை விடணும்னா நம்ம பாவங்களை நிறுத்தணும். அந்த பாவங்களை நிறுத்தினதுக்கு என்ன பண்ணணும், ஞானத்தை வளர்த்துக்கணும். ஓகேவா? க அந்த ஞானத்தை வளர்த்துக்கணும். அதுக்கு யார்கிட்ட போகணும், ஆச்சாரியர்கள் கிட்ட போகணும் இல்லையா? சோ ஆச்சாரியர்கள் கிட்ட போனாதான் நம்மளால வந்து கிருஷ்ண உணர்வுல நம்ம நல்லா வர முடியும். சரி, இப்ப அந்த கர்மிகள்லாம் ஒரு ஒரு விஷயத்துல ஆசை வச்சிருக்காங்க. ஓகே, நம்ம இந்த பௌதிக உலகம் தான் ஆசை, நான் வீடு கட்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறோம். சரி, அதுல திருப்தியா இருக்கணும்னா கண்டிப்பா திருப்தி இல்லை. அதுலயும் ஒரு ஸ்டேஜ்ல ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறோம். ஞானிகள் திருப்தியா இருக்காங்களா, பிரம்ம ஜோதியில இரண்டரை கலந்துட்டுன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் இல்லை. அதே மாதிரி சித்திகளுக்கான வாங்கிக்கிட்ட யோகிகள் திருப்தியா இருக்காங்கன்னா இல்லை. ஆனா யார் ஒருத்தர் அமைதியாவும் சந்தோஷமா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக உலகத்துல வாழ்ந்துட்டும் சரி இருக்கிறது பாத்தீங்கன்னா பக்தர்கள். ஓகேங்களா? சோ இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வீழ்ச்சி அடையது இல்லை. அதுக்கு வந்து நமக்கு நிறைய ஸ்டோரிகள் தெரிஞ்சிருக்கு. அதாவது ஹரிதாஸ் தாக்கூர் அங்கேயாவது புலன்களை அடக்கி வாழ்ந்து இருக்கக்கூடிய யோகிகள் முனிகள்லாம் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா ஆமா. அதுக்கு உதாரணம் யாராவது சொல்றீங்களா? முனிகள், யோகிகள், விஸ்வாமித்திரர் மேனகை வந்த உடனே டிஸ்டர்ப் ஆனாரா? சௌரப முனி அவர் என்ன பண்ணாரு, ஒரு கடல்ல போயிட்டு ஆழ்ந்த நீர் தேக்கத்துல போயிட்டு உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மீன் வந்து இனப்பெருக்க செயல பார்த்துட்டு அவர் வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டார் இல்லையா? அவர் வீழ்ச்சி அடைந்தாரா? அதே ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா முசல்மானா பிறந்தா கூட நாமஸ்மரணத்தை பண்ணிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, வேசி வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணாலும் அங்க வந்து அந்த வேசியை வந்து பக்தியா மாத்தினார். இதுதான் வித்தியாசம் மற்றவங்களுக்கும் கிருஷ்ண பக்தர்களுக்கும். ஓகேங்களா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நகா மந்திரத்துடைய தன்மையை புரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், எப்படி வந்து சூரியன் வந்தா அங்க இருக்கக்கூடிய இருட்டு போயிடுதோ, கிருஷ்ணர் நம்ம இருதயத்துல வந்துட்டா நம்ம வந்து ஆஹ் அஜ்ஞானத்துல இருந்து வெளியே வர முடியும். ஓகேங்களா? சோ அதுக்கு வந்து நம்ம இது மாதிரி புத்தகங்களை பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிச்சுட்டு கிருஷ்ணர் பக்தர்களுடைய சங்கத்துல இருந்துட்டு வந்தா நம்மளால கண்டிப்பா இதுல இருந்து வெளியே வர முடியும். ஈவன் இந்த வறுமையில இருந்த சுதாமா ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டாரா? அவருக்கு எவ்வளவு அளவுக்கு ஏழ்மை இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்ல, கந்தல் போன துணிகளை கட்டிட்டு இருந்தார். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கோட்டீஸ்வரர்களா இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு சாப்பாடு குறையில்லை, துணிக்கு குறையில்லை, காரு பங்களா எல்லா வசதியோடு இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா? இதுதான் கிருஷ்ண பக்தர்களுக்கும் பக்தர் அல்லாதவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பவுமே சதா காலமும் எப்படி சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொன்ன கீர்த்தனையே சதா ஹரி இல்லையா? அது மாதிரி நம்ம பக்தி பண்ணணும். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் முடிச்சோம். இருக்காது, புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ, மாதாஜி ஒரு டவுட்டுங்க மாதாஜி. மாதாஜி, ஒருத்தர் வந்து மான் மேல ஆசைப்பட்டு அப்புறம் மானா பிறந்து அதுக்கப்புறம் பக்தியில சேர்ந்தாங்களே மாதாஜி, அவங்க பேர் என்னங்க மாதாஜி? நல்லா பக்தி செஞ்சுட்டு இருந்துட்டு ஒரு மான் மேல ஆசைப்பட்டாங்கல்ல மாதாஜி. அப்புறம் பரத் மகாராஜ். ஓகே வேற ஓகே, யாருக்காவது ஏதாவது பரத் கேள்வி மகாராஜ். இருக்கா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் பிரபுஜிஸ். நாம உபதேச மித்திரம் தான் பார்த்துட்டு இருக்கோம் மாதாஜி. ஆமா பிரபு, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். சரிங்க மாதாஜி. நாளைக்கு அதான் பார்ப்போம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அதை ஆமா பிரபு, முடிப்போம். ஆமா பிரபு. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, புரிஞ்சிச்சிங்களா கிளாஸ்? புரிஞ்சுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் உங்க நம்பர்ஸை வந்து மாதாஜி கொடுத்துருங்க. வேணி மாதாஜி, நீங்க அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. எக்ஸல்ல நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. இன்னைக்கு டேட்டு போட்டு டே 2 அப்படி போட்டு 1 2 3 போட்டுட்டு வாங்க. ஸோ நமக்கு அட்டண்டன்ஸ் எத்தனை நாள் அட்டன் பண்ணாங்கன்றதே ஈஸியா இருக்கும் நமக்கு. ஓகேவா? ஓகே மாதாஜி. ஆ, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வசந்தி மாதாஜி குரூப்ல ரிப்போர்ட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ என் பண்ணிடலாமா? யாராவது ஏதாவது சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, நேற்று நான் உங்ககிட்ட ஆஃப்லைன்ல கூட நான் பேசினேன் ஒரு ஹரே விஷயம். கிருஷ்ணா. அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு இடத்துல நம்மளுக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓகேங்களா? நம்ம அந்த இடத்துக்கு தேடி தேடி போகிறோம், பட் ஆனால் அதுக்கான ஒரு மதிப்பே கிடைக்க மாட்டேங்குது. செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு போகிற மாதிரி இருக்குது நம்மளுக்கு. ஸோ நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே, அதாவது பக்தியில் இருக்கிறவங்க அதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. நம்ம இந்த சிஷ்டாஷ்டகம் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது சிஷ்டாஷ்டத்தில் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கும் பார்த்தோம். சேதோ தர்ப்பண மார்ஜனம். அகமகா தாவாக்னி நிர்வாபணம். ஒரு நிமிஷம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரியில நம்ம நேத்தும் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது நம்ம புல்லை விட வந்து பொறுமையாகவும் மரப்பட்டையை போல வந்து சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். எல்லாருக்கும் வந்து மரியாதை கொடுக்கணும். யார்கிட்ட இருந்து எந்த மரியாதை எதிர்பார்க்க கூடாது. கிருஷ்ணரை வந்து நித்தியமா நம்ம நாம ஜபம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஒரு ஸ்டோரி, இந்த ஹரிதாஸ் தாக்கூர் இருக்கார் இல்லையா? அவர் வந்து ஒரு முசல்மான். ஓகேவா? முசல்மான். இது தெரியுதா மாதாஜி? இந்த சிஷ்டாஷ்டகம் தெரியுதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. தெரியுது. ஹரே ஓகே. கிருஷ்ணா தெரியுது மாதாஜி. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து 22 மார்க்கெட்ல வந்து அந்த கூடு சந்தை கூடும் இல்லையா, அந்த இடத்துல போட்டு அடிப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் அப்படி அடிச்சா அவங்க உயிரோட இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பதில் சொல்லாமே. இருக்க மாட்டாங்க மாதாஜி. இருக்க மாட்டாங்க இல்லையா? பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா, அவர் அந்த சமயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவர் வந்து எனக்கு அடிக்கிறவங்க வந்து அறியாமல் அடிக்கிறாங்க, அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுடுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு கோபம் வரும், என்னுடைய பக்தர்களை வந்து நீ அடிக்கிறியான்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பக்தன் என்ன பண்றான்? பிரார்த்தனை பண்றான், அவன் வந்து அறியாமல் இருக்கான், அவனை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தூய பக்தருடைய மனோநிலை எப்படி இருக்குன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம இன்னும் அந்த அளவுக்கு ஆகலை இல்லையா? பட் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு செல்ஃப் கார்ட் பண்ணிக்கணும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்றது ஹர்ட்டிங்கா இருக்குன்னா அது ரெண்டு விதத்துல பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா
நம்மள வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், எனக்கு வந்து அந்த பக்குவம் இல்லை, அந்த பக்குவம் வளர்த்துக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பிரபு கேட்டது வந்து ரொம்ப ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இது வந்து சாதாரணமா எல்லாருமே ஃபேஸ் பண்ணும். எனக்கு வந்து மரியாதை கொடுக்கல, எனக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே, நம்ம குடும்பத்திலயும் சரி, அப்புறம் வந்து நம்ம வேலை செய்யற இடத்துலயோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ, எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய காமன் ப்ராப்ளம் இது, இல்லையா? ஸோ அப்போ அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணணும்? ஓகே, ஒன்று வந்து அக்செப்டன்ஸ், அவங்க நேச்சர் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விட்டுடலாம். ஓகேவா? இல்லை நம்மளோட டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்கணும். ஓகேவா? தகுதியான பர்சன் கிட்ட தான் நம்ம தகுதியான விஷயங்களை எதிர்பார்க்கணும். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. இல்லையா? ஸோ இது ஒரு விதத்துல இதை பார்க்கணும். இன்னொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம கிருஷ்ணர் மையமா எடுத்துட்டு பார்க்கலாம். இப்ப நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நமக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு கணவன் மனைவி அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. நம்ம நடுவுல ஒரு உறவுக்கு நடுவுல வந்து கிருஷ்ணரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் வராது. இப்ப என் கணவன் இருக்காரு, நான் இருக்கேன், எங்களுடைய 2 பேருடைய உறவுக்கு நடுவுல கிருஷ்ணரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனைகள் சண்டைகள் குறையும். ஓகேவா? அது இல்லாம அது வந்து என்னுடைய கணவன் சொல்லிட்டு நான் பொசசிவாவோ அதிகாரத்தன்மையிலோ இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அங்க என்ன வரும்? சண்டை வரும். சண்டை வரும் மாதாஜி. நிறைய பிரச்சனை வரும். கிருஷ்ண உணர்வு நான் எப்படி அப்ளை பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு உறவை கொடுத்துருக்காரு, என்னுடைய பக்தியில முன்னேறதுக்கு வந்து ஒரு உறவை கொடுத்துருக்காரு. ஸோ நான் அதுக்கு ஏத்த மாதிரி அவரையும் நான் ஒரு கிருஷ்ண சேவகனா பார்க்கணும், அவருக்கும் நான் மரியாதை கொடுக்கணும். ஓகே, அவரும் மகாமந்திரம் சொல்றார், அதனால அவரை நான் வைஷ்ணவரா பார்க்கணும். அதே மாதிரி அதே கணவன் வந்து ஒரு மனைவியை பார்க்கும்போது இவங்க நாம ஜபம் பண்றாங்க, ஒரு வைஷ்ணவி, அவங்களுக்குரிய மரியாதை கொடுத்துட்டு 2 பேருமே என்ன பண்ணணும், பக்தியில முன்னேறதுக்குரிய பாதையை நோக்கி போகணும், இல்லையா? இதுக்குதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு உறவுகளை கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஏதாவது இந்த உடல் கிடைச்சிருக்கிறது வந்து அரிது, இல்லையா? அரிது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 4 லட்சம் தான் வந்து மனிதர்கள், அதுவும் பாத்தீங்கன்னா 4 லட்சம் ஹோமோசஃபைன்ஸ். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம இப்ப இருக்கிறது ஒரே ஒரு வெரைட்டி ஹியூமன் பீயிங்ஸ் என்ன, அது மாதிரி பல அண்டங்கள் இருக்கு, பல வகையான மனிதர்கள் இருக்காங்கன்றத இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். 30 லட்சம் மிருகங்கள் இருக்கு, 10 லட்சம் பறவைகள் இருக்கு, 20 லட்சம் மரங்கள் இருக்கு, 9 லட்சம் ரெப்டைல்ஸ், 11 லட்சங்கள் அதாவது பூச்சிகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த 84 லட்சம் பிறவிகளை நம்ம எத்தனையோ என்னென்னவா பிறந்து கடைசியில மனுஷனா எடுத்திருக்கோம், இல்லையா? ஸோ இதுல வந்து நான் எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்? இது வந்து மிருத்யு லோகம். இங்க வந்து நிரந்தரமான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. ஓகேவா? ஸோ இந்த கொஞ்சம் சந்தோஷத்துக்கு நம்ம என்ன பண்றோம்னா அயராம கஷ்டப்படுறோம். ஓகேங்களா? அயராம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு பிக்சர் காமிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நம்ம வாழ்க்கை வந்து கிருஷ்ணரை மையமா எல்லா உறவுல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஹர்ட் பண்றது கூட எனக்கு ஏதோ என் மனசுல வந்து சில குறைகள் இருக்கு, அதை பக்குவப்படுறதுக்குன்னு அப்படின்னு நம்ம சூழ்நிலைகளை வந்து நம்ம பக்திக்கு சாதகமா எடுத்துக்கணும். அப்படி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பக்தியில முன்னேறுவோம். நான் உங்க கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லியிருக்கேனா பிரபு? ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ரொம்ப கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. தேங்க்யூ பிரபு ஃபார் குட் கொஸ்டின். மாதாஜி, இப்ப நம்ம மனித பிறவி எடுத்திருக்கோம். இப்ப நமக்கு தெரியுது இந்த உடல் வேற ஆத்மா வேற எல்லாம் புரிஞ்சு போயிடுது. எப்படி இருந்தாலும் நம்ம மரணம் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். எப்படி இருந்தாலும் மரணம் வந்துடும். இப்ப திருப்பியும் நம்ம கிருஷ்ணர் அடையறதுக்கான முயற்சியில தான் ஈடுபடணும், இல்லையா? அது சாத்தியமாகுமா இல்லை எப்படி? எனக்கு புரியல. எனக்கு அங்க போய் என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஆஹ், ஒரு குழப்பமா இருக்கு. அங்க போயிட்டு என்ன பண்ணுவோம்னா, அங்க போயிட்டு என்ன பண்ணணுமோ அதுதான் நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அங்க இப்ப என்ன சொல்றோம் நம்ம, நாம ரூப குண லீலைகள் அவருடைய குணகானங்கள்ல பாடுங்கன்னு தான் சொல்றாங்க, இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஸோ அதை வந்து இங்கேயே பழகிக்கோன்னு அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்க போய் அதை தான் பண்ண போறோம். சரிங்க மாதாஜி. அதை பண்றது தானே இப்ப சேலஞ்சிங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பிக்சர் தெரியுதா? தெரியுது மாதாஜி.
இல்லையா? ஒரு மரம் இருக்கு, மரத்தை வந்து ஒரு மதம் பிடிச்ச யானை வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஸோ இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒரு கிளையில பிடிச்சிட்டு இருக்கான். அந்த கிளையில இன்னொரு எண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எலி வந்து கடிச்சிட்டு இருக்குது இல்லையா? அந்த ஆமா எலி மாதாஜி. என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இரவு பகலை குறிக்குது. இந்த இரவு பகல் போயிட்டே இருக்குது, அப்போ நம்ம ஆயுசு என்ன ஆயிட்டு இருக்குது, கம்மி ஆயிட்டே கம்மியாயிட்டே இருக்குது போகுது. இல்லையா? அது மாதிரி இந்த மரக்கிளை வந்து எப்போ விழுன்னே தெரியாது. பட் அவன் இதை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். கீழே விழுந்தா என்ன ஆகும்? நாக பாம்பு பாம்புகள் இருக்கு இல்லையா? ஸோ பாம்புகள் இருக்கு. கடிக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து மேல பாத்தீங்கன்னா தேனீக்கள் இருக்கு ஆமா மாதாஜி. இல்லையா? தேனி வந்து என்ன பண்ணும், அவனை கடிக்குது, அந்த உடம்புல கடிக்கிறது பாருங்க, கால்ல கையில எல்லாம். பட் அவன் கடிக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கான், நாக்க நீட்டிட்டு அங்க வரக்கூடிய ஒரு சொட்டு தேனீக்கோசம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறான். ம். நம்ம இது மாதிரிதான் இந்த பக்கம் போன யானை, இந்த பக்கம் வந்தா பாம்பு, மேல வந்து எந்த பிடுங்களோட இருந்துட்டு இருக்கான், தேனீக்கள் கடிச்சிட்டு இருக்குது இல்லையா? அதுல ஒரு சொட்டு தேனுக்கோசம் அவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, வாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறார் இல்லையா? ம். அவன் ஆமா வரானா ஆமா மாதாஜி. அவன் வர இல்லையா? மாட்டேங்கிறான். இல்லையா? இது மாதிரிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. உம், அது நான் சொல்றேன், அது ஒருவேளை அது ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமான்னு எனக்கு தெரியல. அது வேற ஃபேஸ்புக்ல இருந்து எடுத்தோம் இல்லையா? எலிஃபண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மா. ஓகேவா? ஆ நம்ம ஆத்மா, நம்ம பழைய டெபாசிட் நம்மளுது. ஓகே. பாம்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் இன் த வெல் ஆர் த கர்மாஸ் அவைட்டிங் யூ இன் திஸ் பர்த். இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கர்மங்களை வந்து சொல்லுது. அந்த கிளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கரண்ட் லைஃப்பை. ஓகே. அந்த எலி வந்து பகல் இரவை குறிக்குது. ஓகே. ஸோ இத்தனை மாதிரி டேஞ்சரஸ் சுச்சுவேஷன்ல தான் நம்ம இருக்கிறோம். பட் அவன் ஒரு அந்த ஒரு தேன் சொட்டுக்கோசம் அவன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். கிருஷ்ணர் வந்து கையை நீட்டாரு, பட் இருந்தாலும் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அலட்சியம் பண்றான் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஒரு அந்த ஒரு அலட்சியம் செட்டு தான் ஒரு நம்மளும் செட்டு வந்து பண்ணிட்டு தேனுக்காக இருக்கோம் ஒரு செட்டு தேனுக்காக அவன் வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கான். இல்லையா? ஸோ அந்த மாதிரி அலட்சியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பிரபுபாதா என்ன சொல்றாரு நமக்கு, இந்த ஒரு வாழ்க்கையை வந்து நீங்க கிருஷ்ணருக்கோசம் கொடுங்கன்னு அப்படின்னு நமக்கு சொல்றார். ஓகேங்களா? சரிங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஸோ என் கிருஷ்ணா. பண்ணிக்கலாமா மாதாஜிஸ் பிரபுஜிஸ்? சரிங்க யாராவது ஏதாவது மாதாஜி. சொல்லணுமா? இல்ல ஹரே அட்வான்ஸ் கிருஷ்ணா. லிங்க் இருக்கா மாதாஜி? பிரபு அது இன்னும் இல்லை பிரபு, கிரியேட் பண்ணணும். சரிங்க மாதாஜி. சரிங்க ஓகே. மாதாஜி. ஸோ என் பண்ணிக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா ஹரே கல்ப கிருஷ்ணா. கல்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய் ஜெய் ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் ஜெய் ஜகத் குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய் ஜெய் ஹரிதாஸ் தாக்கூர் கி ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் உபதேசாமிருத்தம் புக்கு கி ஜெய் ரூப கோசாமி கி ஜெய். all glories to assembled devotees. ஹரி ஹரி போல். கிருஷ்ணா All glories to Guru and Gauranga. Hare Krishna. ஹரே Thank கிருஷ்ணா. you, Hare Krishna. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ